அக்கா வணக்கம். உங்க பேர் என்ன சொல்லுங்க? என் பேர் வந்து வித்யஸ்ரீ. நான் வந்து காலேஜ் முடிச்சு 1 இயர் ஆகுது. இப்போ வந்து ஹனிபி ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்கு? இந்த இடம் பாத்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோடு கருமாபுரம் அப்படின்ற ஒரு வில்லேஜ் தாங்க இது. இந்த தேன் பண்ண பேர் என்ன? இது வந்து சுதா தேன் பண்ணை. இந்த பண்ண ஆரம்பிச்சு எவ்வளவு ஆண்டாகுது? இந்த பண்ண ஆரம்பிச்சு இப்போ ஒரு 11 months கிட்ட ஆகுது. நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கல எத்தனை பெட்டியோட ஆரம்பிச்சீங்க? நான் வந்து ஒரு 5 boxesல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அது எல்லாமே வந்து லாஸ் ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி வந்து 15ல நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ எத்தனை பெட்டி வரையும் நீங்க வச்சிருக்கீங்க? இப்போ வந்துட்டு ஒரு 150 boxes இங்க இருக்கு. இங்க இருக்கிறது வந்து சேல்ஸ்க்கு மட்டும் போகும். அண்ட் நமக்கு வந்து முருங்கைத்தோப்பு இருக்கு. அங்க வந்து ஒரு 100 boxes கிட்ட போட்டு முருங்கைப்பூ தேனி இப்போ எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிச்சு முடிச்சுட்டு தேனி வளர்ப்புல வந்து ஈடுபாடா இருக்கீங்க. வீட்டுல எல்லாம் எதுவும் சொல்றது இல்லையா? இல்ல ஸ்டார்ட் பண்றப்போ வந்து எதுக்கு இந்த வேலை தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. பட் இருந்தாலும் சரி நமக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கிறது இப்போ இதே பண்ணிடணும். எனக்கு ஜாப் போகலாம் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல. சோ அதனால சரி இது இன்ட்ரெஸ்டா இருக்கனால நான் சும்மா ஒரு 5 boxes சும்மா தான் வாங்கி வச்சேன். அப்புறம் அப்படியே வந்துட்டு செட் ஆயிடுச்சு. இப்ப தேனி வந்து எத்தனை வகையா இருக்கு தேனீக்கள்? இப்ப தேனீக்கள் வந்துட்டு இந்தியால பாத்தீங்கன்னா 5 வகையான தேனீக்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து மலை தேனின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு ராக் பீஸ். அது வந்து பெரிய பெரிய பாறைகள் எல்லாம் வந்து கூடு கட்டும். அண்ட் இது வந்துட்டு அடுக்கு தேனி. இது வந்து இந்தியன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து இட்டாலியன் பீஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அது பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதை விட சைஸ் பெருசா இருக்கும். அப்புறம் கொசு தேனி ஒண்ணு இருக்கு, கொம்பு தேனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வகையான தேனி மட்டும் நம்ம இந்தியால இருக்கு. அண்ட் பாக்ஸ்ல வளர்க்கறதுக்கு பாத்தீங்கன்னா 2 வெரைட்டி மட்டும் தான் நம்மளால வளர்க்க முடியும். இது அப்புறமேட்டு வந்து இட்டாலியன் பீஸ், அப்புறம் கொசு தேனியும் நம்ம வந்துட்டு பாக்ஸ்ல வளர்க்கலாம். அந்த 3 பீஸையும் நம்ம பாக்ஸ்ல வளர்த்து தேன் எடுக்கலாம். இப்ப நீங்க வந்து இட்டாலியன் பீ ட்ரை பண்ணலையா? இட்டாலியன் பீக்கு வந்து அதிக சோர்சஸ் வேணும் நமக்கு. அது வந்துட்டு நார்த் சைட்ல தான் அவங்க ஃபுல்லாமே இட்டாலியன் ஹனி அந்த பீஸ்ல இருந்து ஹனி எடுக்கிறாங்க. நமக்கு வந்துட்டு இங்க இருக்கிற பூ வந்து சீசனுக்கு சீசன் தானே பூக்குது. சோ அதனால இங்க வந்து நமக்கு சோர்ஸ் கிடையாது. அந்த அளவுக்கு பூத்தாலுமே அதுக்கு நிறைய ஃபுட் தேவை. அதனால அது நம்மளால வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு தான் இட்டாலியன் பீஸ்க்கு போகல இன்னும். இப்ப நீங்க வந்து இத வந்து இந்த பாக்ஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண. ஓகே. சோ இது வந்து ப்ரூட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா எக் லார்வா மட்டும் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஆக்சுவலி மேல ஒரு சாம்பர் இருக்கும். இதுல வந்துட்டு ஹனி வந்துட்டு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து நமக்கு சீசன் இல்லாதனால இதுல வந்து ஹனி கிடையாது. இதுலதான் வந்து கோம்பு வச்சு ஹனி வைக்கும். இதை மட்டும் தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும். சீசன்னா எந்த சீசன், எந்தெந்த டைம்ல வந்து தேன் கிடைக்கும் நமக்கு? சீசன் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 8 மாசம் கிட்ட சீசன் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஜான்வரியில இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா மாந்தோப்பு பூக்கும், அப்புறம் புளியம்பூ பூக்கும், அப்புறமேட்டுக்கு நிறைய குட்டி குட்டி பூடெல்லாம் பூக்கும் தெரியுமா? இப்ப பாத்திருக்கீங்களா? சோ இந்த மாதிரி எல்லாமே பூக்கும். அடுத்து நமக்கு ஒரு 6 மாசம் கிட்ட எள்ளு பூ வரும். அந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கும். லாஸ்டா வந்து முருங்கைப்பூ சீசன்ல வந்து முடிஞ்சிரும். சோ அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கடைசி 2 மாசம் மட்டும் தேன் கிடைக்காது. மத்த டைம் எல்லாமே நம்மளால வந்து ஹனி கலெக்ட் பண்ண முடியும். பட் நம்ம எப்படி கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இப்ப பாக்ஸ் வந்து பூ இருக்கிற தோட்டத்துல நம்ம போடணும். சீசனுக்கு சீசன் வந்து அங்கங்க பூ பூக்குறது, நம்ம பாக்ஸ் வந்து அங்கங்க சேஞ்ச் பண்ணி தேன் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்ப தேன் இல்லாத டைம்ல வந்து ஃபீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆமா. சக்கரை பாகு ஃபீட் பண்ணணுமா இல்ல தேனை ஃபீட் பண்ணலாமா? தேனையே ஃபீட் பண்ணலாம். நான் வந்து ப்ரீடிங் பண்ற ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மாதிரி நான் பண்ணி வச்சேன்னா தேனை தான் நான் ஃபீட் பண்ணுவேன். சோ அது இன்னும் வந்து ஃபாஸ்டா வந்து ஒர்க் பண்ணும். சுகர் ஃபீடிங் விட தேனே வந்துட்டு பெஸ்டா இருக்கும். இப்ப நான் பாக்ஸ் பாத்திரலாம். ஸோ இது வந்துட்டு ஸ்மோக்கர் உள்ள தேங்காய் நார் போட்டு புகை போடுவோம். இது போடுறப்ப பாத்தீங்கன்னா கொட்டுறது வந்துட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கொட்டவே கொட்டாதுன்னு சொல்ல முடியாது. பட் கொஞ்சம் நம்ம வந்து தடுத்துக்கலாம். தேனீக்கள் கிட்ட கொட்டுவாங்கன்னா நல்லா திண்டுவாங்க. ஆமா கரெக்ட் தான். நீங்க வந்துட்டு வாங்கினா ரொம்ப, அதாவது அதோட வெனம் வந்து ஹார்ட் அட்டாக் எல்லாம் வராது. அண்ட் இம்யூன் பவர் வந்துட்டு நமக்கு அதிகமாகும். நிறைய சொல்றாங்கல்ல தேள் கொட்டினா கேன்சர் வராது. சோ அந்த மாதிரிதான் இதுவுமே.
நம்ம வந்துட்டு ஸ்லோவா தான் ஹேண்டில் பண்ணணும் எப்பவுமே. ஃபாஸ்டா எடுத்துட்டோம்னா கண்டிப்பா கொட்டு வாங்கிடுவோம். அண்ட் இப்போ இதுல வந்துட்டு ஹனி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் வந்து வச்சிருக்கு. ஓகேங்களா, க்ளோஸ் பண்ணிருக்கிறது இது மட்டும் தான் ஹனி. இங்க க்ளோஸ் பண்ணிருக்கிறதுலாம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தேன் பூச்சி தான். உள்ள இருந்து ஒரு 5 நாளையில வந்து இந்த மாதிரி தேனீக்கெல்லாம் வந்து வெளியே வரும். இதுல மொத்தம் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் தேனி வந்துட்டு இருக்கு. ஒண்ணு ராணி தேனி, அதாவது ஒரு கூட்டுக்கு வந்து ஒரே ஒரு ராணி மட்டும்தான் இருக்கும். அண்ட் இன்னொன்னு வந்துட்டு வேலைக்கார தேனி. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே வந்து வேலைக்கார தேனி தான். அண்ட் இன்னொன்னு வந்துட்டு ஆண் தேனி. ஆண் தேனி வந்துட்டு ஒரு கூட்டுக்கு ஒரு 4, 5 அந்த மாதிரிதான் இருக்கும். சோ இது 3 தான் வந்துட்டு ஒரு கூட்டுக்குள்ள இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்ப இதுல பாத்தீங்கன்னா உள்ள ஒரு புழு மாதிரி உங்களுக்கு சுருண்டு இருக்கிறது தெரியும். தெரியுதுங்களா? சோ இந்த புழு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு தேன் பூச்சி இந்த மாதிரி க்ளோஸ் ஆயிருக்கும். ஒரு 5 days கழிச்சு, அப்புறம் ஒரு 5 days கழிச்சு பீஸா வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஹோல்ஸ்ல எல்லாமே வந்து ராணி தேனி போய் முட்டையிட்டா மட்டும்தான் இந்த மாதிரி வேலைக்கார தேனிகளாம் வந்து வெளியே வந்துட்டே இருக்கும். இதுல ராணி தேனி எங்க இருக்கு? இதுல வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்கணும்னா எல்லா ஃப்ரேம்ஸையும் நம்ம எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்து மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு ஃப்ரேம்ல நம்ம வந்து இதுலதான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஒரு பாக்ஸுக்கு எத்தனை ஃப்ரேம் இருக்கும்? ஒரு பாக்ஸுக்கு வந்து 6 ஃப்ரேம் இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு வந்து 6 ஃப்ரேம்ஸ் இருக்கும். இதுல ஃபுல்லாமே வந்து அடைக்கட்டி இருக்கும். அப்புறமேட்டுக்கு மேல வந்து 5 ஃப்ரேம் தான் இருக்கும். அந்த தேன் எடுக்கிற ஃப்ரேம் மேல 5 தான் இருக்கும். கீழே 6 இருக்கும். 6மே ஃபுல்லா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா 8 ஃப்ரேம்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க. தாராளமா போடலாம். பட் இந்த பீஸ் வந்து ராணி தேனி ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் முட்டையிடும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. சோ அதப்போ நம்ம வந்து ஃப்ரேம்ஸ் அதிகப்படுத்திட்டோம் அப்படின்னா ராணி தேனியால முட்டையிடுறது கஷ்டமாயிரும். நமக்கு மீதி 2 ஃப்ரேமே வந்து வேஸ்ட் ஆயிரும். நமக்கு ரொம்ப அதிகமா ஃபுட் இருக்குது, பூ நிறைய இருக்கு அப்படின்னா நம்ம தாராளமா 2 ஃப்ரேம் வைக்கலாம். மத்தபடி வைக்க வேண்டாம். இந்த பாக்ஸோட சைஸ் இவ்வளவுதான் இருக்கணும் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா? ஆமா, இது வந்து இந்த அளவுக்கு இப்போதைக்கு வச்சிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்துச்சு, இப்ப அப்படியே கொஞ்சம் வந்து குறைச்சிட்டாங்க. என்ன காரணம்னா பூ வந்து இல்லாத காரணம் தான். சோ நமக்கு பூ இருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து லென்த் வச்சுக்கலாம். சோ அதுதான் அப்படின்ற இது கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் நம்ம பாக்ஸ் அடிச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் பாத்தீங்கன்னா என்ன மரக்கட்டையில செய்யறீங்க? இது வந்து மகாகனிங்க மேல இருக்கிற பெட்டி. இந்த ஃப்ரேம் வந்துட்டு தேக்குல செய்யறது. அவ்வளவுதான். எதுல பண்ணா ஸ்ட்ராங்கா இருக்கும்? தேக்குல பண்ணா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ பட் ஆனா தேக்கு வந்துட்டு நமக்கு ரேட் அதிகமா வரும், வெயிட் வந்து இன்னும் பயங்கரமா இருக்கும். சோ அது நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுங்கிறது கஷ்டம். சோ இந்த மகாகனிங்கிறப்ப கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கும். சோ அதனாலதான் எல்லாருமே இதை ப்ரிஃபர் பண்றாங்க. அப்புறம் இந்த பைன் ட்ரீலயும் வந்துட்டு அடிப்பாங்க, பைன் மரத்துலயும் அடிப்பாங்க, அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ தேக்கு தான் வந்து இன்னும் பெஸ்ட். இப்ப வந்து நீங்க வந்து விற்பனை பண்றீங்களா தேனி பெட்டிகள்? ஆமா. இப்ப வந்து உங்ககிட்ட ஆர்டர் பண்றாங்கன்னா நீங்களே டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவீங்களா இல்ல அவங்க தான் வந்து எடுத்துட்டு போகணுமா? இல்ல, இப்போ வந்து ஆர்டர் பண்றாங்க அப்படின்னா அவங்க லொகேஷன் சென்ட் பண்ணிட்டா போதும். நாங்க அவங்க இருக்க இடத்துக்கே போய் பாக்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். அவ்வளவுதான். ஹனி வந்து இப்ப யாராவது கேட்டாங்க அப்படின்னாலும் கொரியர் மூலியமா தான் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து புதுசா தேனி வளர்க்க வந்து ஆர்வத்தோட வராங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சோ ஃபர்ஸ்ட் வந்து 1-2 கொட்டு வாங்குவீங்க, இல்ல ஒரு 10 கொட்டு கூட வாங்குவீங்க. நிறைய பேருக்கு வந்து அது ஒண்ணுதான் பயமா இருக்கும். பட் அதுக்குமே நிறைய கிளவுஸ், மாஸ்க் எல்லாமே இருக்கு, அது எல்லாமே போட்டுக்கலாம். அண்ட் தேனி வளர்ப்புனால ஃபர்ஸ்ட் நன்மைகள் என்னன்னா நம்மளை சுத்தி இருக்க பூ வந்துட்டு மலடாயி கீழே விழாம பாலினேட் பண்ணி அதை வந்துட்டு காயா மாத்துறதுதான். விவசாயத்துல நல்ல ஒரு மகசூல் இருக்கும். சோ இந்த மாதிரி தேனி வளர்ப்புக்கு வரவங்க நான் வந்து ஒரு பிசினஸ் வியூவா என்ன சொல்லுவேன்னா, இது ஒரு நல்ல ஒரு தொழில், நல்லாவே பண்ணணும் அப்படின்னா நல்லா பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி தோட்டம் வச்சிருக்கோம், பாலினேஷனுக்காக எங்களுக்கு வந்து பெட்டி வேணும் அப்படின்னா தாராளமா நீங்க வாங்கி வைக்கலாம். நமக்கு நல்லது, நம்மளோட என்விரான்மெண்ட்க்கு ரொம்ப நல்லது. புதுசா ஆரம்பிக்கல எத்தனை பெட்டியில இருந்து ஆரம்பிச்சா நல்லது? 5 பெட்டியில இருந்து ஆரம்பிக்கிறதா எப்பவுமே பெஸ்ட். சோ இது வந்துட்டு நமக்கு லாஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இல்ல. இருந்தாலும் இத பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சோ அதனால நம்ம எடுத்தோடனே நிறைய போடாம ஒரு 5ல வச்சு நம்ம ட்ரையல் பார்த்து கத்துக்கலாம். ஒரு ஏக்கருக்கு எத்தனை பெட்டி வரை வைக்கலாம்? ஒரு ஏக்கருக்கு 10ல இருந்து 15 பெட்டி வரைக்குமே நம்ம வந்துட்டு தாராளமா வைக்க முடியும். அதாவது ஒரு பெட்டிக்கு இன்னொரு பெட்டிக்கு வந்து 6 அடி டிஸ்டன்ஸ் இருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு ரொம்ப கிட்ட வந்து வைக்க கூடாது.
என்னென்ன மாதிரி தோப்புகள்ல வைக்கலாம்? என்னென்ன மாதிரி நீங்க பூ எங்க இருந்தாலும் அந்த தோப்புல வந்துட்டு தாராளமா வைக்கலாம். ஸோ இந்த தோப்புல தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு கிடையாது. பட் எள்ளு, முருங்கை இதுல 2ல இருந்து அதிகமா வந்துட்டு தேன் கிடைக்கும். ஒரு சிலர் சிட்டிக்குள்ள இருக்கிறீங்க, மொட்டை மாடியில வளர்க்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. தாராளமா வளர்க்கலாம். அதாவது மொட்டை மாடியில வந்துட்டு நம்ம ஒரு பெட்டி வச்சு வளர்க்குறப்ப இன்னும் அதிகமா நமக்கு வந்து தேன் கிடைக்கும். ஏன்னா அங்க தேன் பூச்சியே வந்துட்டு அது ஒரு கூடு தான் இருக்கும். ஸோ அது வீட்டுல வந்துட்டு அங்கங்க இருக்கு பூச்செடிகள்லாம் இருக்கும். எப்படியும் ஒரு வீட்டுல வந்துட்டு 2 பூச்செடி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அது வந்துட்டு கலெக்ட் பண்ணி இன்னும் நல்லா இருக்கும். ரொம்ப நன்றிங்கக்கா, உங்க தகவலை வந்து ஷேர் பண்ணிட்டதுக்கு. ஓகே, தேங்க்யூ. தேனி பெட்டி தேன் வாங்க விரும்ப போறவங்களுக்கு உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. ஓகே, அந்த வீடியோல வந்துட்டு கொடுத்துடலாம்.